நேற்று லோ ஸ்கோரிங் மேட்ச்லேருந்து என்னால் இன்னும் மீள முடியல. அட்லீஸ்ட் சேப்பாக்கில் நடக்குது. வான்கடே பிச்சும் சேப்பாக் மாதிரி மாறிடுச்சு. சேப்பாக் பிச்சு வான்கடே பிச் மாதிரி மாறாது போல இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னி மேட்சாவது ஒரு க்ளோஸ் என்கவுண்டராக போனால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா ரொம்ப ஒன் சைடடாக போனால் கண்டிப்பாக இருக்குது. அதுவும் ஐபிஎல் மாதிரி ஒரு T20 மேட்ச்சு. ஒரு மேட்ச் கூட அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஆடியன்ஸோட எய்மாகவும் இருக்கும், ஃபேன்ஸோட எய்மாகவும் இருக்கும். கொஞ்சம் கூட ஒன் சைடடாக இல்லாமல் காம்படிட்டிவாக 20 ஓவர் வரைக்கும் இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ அதான் மேட்ரு. அட்லீஸ்ட் இந்த மேட்ச் அப்படி இருக்குங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட இந்த மேட்சோட ப்ரிவியூக்குள்ளே போவோம். வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு ராகுல் மீடியா. நான் தான் ராகுல் பேசுகிறேன். ஹாப்பி டு வெல்கம் யூ ஆல் டு தி 55th வீடியோ ஆஃப் IPL 2021 சீரீஸ் இன் ராகுல் மீடியா. மிக்க மகிழ்ச்சி. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எந்த மேட்சோட ப்ரிவியூ பார்க்க போகிறோம்னா, டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் 2016 சாம்பியன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். சன்ரைசர்ஸ் ஹைதராபாடா, மும்பை இந்தியன்ஸா, டேவிட் வார்னரா, ரோஹித் சர்மாவா, ரஷீத் கானா, ராகுல் சேகரா, குர்னால் பாண்டியாவா, சபாஷ் நதீமா, ஜேசன் ஹோல்டரா, ஹர்திக் பாண்டியாவா, பொலாடா அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நம்ம ஸ்ட்ரைட்டாகவே ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். பிளேயிங் 11 என்னை பொறுத்தவரையிலையும் மும்பை அதே பிளேயிங் 11 தான் ஆடுவாங்க. கண்டிப்பாக அவங்க கிறிஸ்டின்லாம் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ண மாட்டாங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நல்லா ஆடினார் சென்னை பிச்சில். அவராது கடைசி வரைக்கும் ஆடி கெத்தாக கொண்டு வந்தார்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த சேஞ்சும் பண்ண மாதிரி இல்லை. அதே டீமோட தான் போவாங்க மோஸ்ட்லி. அண்ட் ராகுல் சேகர் ட்ராப் பண்ண மாட்டாங்க நிச்சயமாக. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் சான்ஸே இல்லை. ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் மெனி ஏரியாஸ் ஆஃப் கன்சர்ன்ஸ் இருக்குது. பவுலிங் ரொம்ப நல்லா போடுறாங்க. பேட்டிங்கில் கடைசி வரைக்கும் வார்னர் தான். அதாவது ஒரு 10 வார்னர் ஆடினா தான் நாங்கள் ஜெயிப்போம். அந்த மாதிரி அவங்க ஆடும்போது உண்மையிலேயே பார்க்க ரொம்ப காம்படிட்டிவாக இல்லை. ஏன்னா ஒரு சாம்பியன் சைடு ஒரு வருஷம் ட்ராஃபி வேறு ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மிடில் ஆர்டர் இவ்வளோ நல்ல எக்யூப்டு பிளேயர்ஸ், நல்ல ரெப்புடேஷன் உள்ள பிளேயர்ஸ், நல்ல ஒரு ப்ரூவன் கமோடிட்டிஸே ஃபெயிலியரில் போகும்போது தான், அதுவும் அடுத்தடுத்து ஃபெயிலியர்ஸில் போகும்போது தான் உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா விஜய் சங்கராக இருக்கட்டும், ஜானி பேஸ்டோவாக இருக்கட்டும், மனிஷ் பாண்டேவாக இருக்கட்டும், அப்துல் சமாதாக இருக்கட்டும், ஜேசன் ஹோல்டராக இருக்கட்டும், எல்லாருமே பெரிய இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சிங்கிள் ஹேண்டடாக ஜெயிச்சு கொடுக்குற மாதிரி பிளேயர்ஸ் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க சடன்னு அவுட் ஆகும்போது பார்க்க அது ஒரு நல்லாவே இல்லை. ஏன்னா வார்னர் தான் 20 ஓவர் ஆடி ஜெயிச்சு கொடுக்கணுன்னா மற்றவங்களாம் எதுக்கு டீமில் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா. ஸோ அதுதான். சாஹா போன வருஷம் ஓப்பனிங்கில் ரொம்ப நல்லா ஆடினார். இந்த வருஷம் இன்னும் கிளிக் ஆகலை. அவர் கிளிக் ஆகுவார் அப்படிங்கிற நம்பிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஏதானு ஒன்று பண்ணி ஆகணும். அவங்க கேன் வில்லியம்சன் எடுத்துகிட்டு வந்தே ஆகணும் உள்ள. ஏன்னா சென்னை மாதிரி ஒரு பிச்சுக்கு 150, 160, 140ங்கிற ட்ரிக்கி சேஸில் கேன் வில்லியம்சனை தான் இவங்க பேங்க் பண்ணி ஆகணும். வேறு வழியே இல்லை. ஏன்னா அவர் மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு சைடு அவுட்டே ஆக மாட்டார். புஜாரா டிராவிட் மாதிரி நின்றுவார். கடைசி வரைக்கும் நான் அடித்து ஜெயிச்சு கொடுத்துட்றேன் அந்த மாதிரி விளையாடுவார். ஸோ அவங்க கேன் வில்லியம்சன் எடுத்துகிட்டு வந்தே ஆகணும். யாருக்கு பதிலாக எடுத்துகிட்டு வருவாங்கங்கிறது தான் பெரிய கேள்வி. டேவிட் வார்னர் ட்ராப் பண்ண முடியாது. ஜேசன் ஹோல்டர் ரொம்ப நல்லா போடுறாரு, ட்ராப் பண்ண முடியாது. ரஷீத் கானும் ட்ராப் பண்ண முடியாது. அவங்க பேஸ்டோ தான் ட்ராப் பண்ணிவிட்டு கேன் வில்லியம்சன் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணோம். நான் இன்றைக்கி சொல்கிறேன், இன்றைக்கி பேஸ்டோ நல்லா அடித்தாலும் அடிப்பார். நம்ம கையில் அது எதுவுமே இல்லை. பட் பேஸ்டோ வந்து எப்படின்னா வந்து அவர் அக்ரெசிவ் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் தான் ஆடுறாரு. கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் இன்னிங்ஸை முடிச்சு தரணும் அந்த மாதிரி ஆடுற மாதிரியே தெரில. இல்லாட்டி அவர் அன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஷாட் கண்டிப்பாக அடிச்சிருக்க மாட்டார். அதுவும் சீனியர் பிளேயர் கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போகணுங்கும் போது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கேன் வில்லியம்சன் தான் எடுத்துகிட்டு வரணும். போன வருஷமும் அவங்க அதே தான் பண்ணாங்க. ஜேசன் ஹோல்டர் ட்ராப் பண்ண முடியாது, அவர் ரொம்ப நல்லா போடுறாரு. ஸோ இந்த சீசன் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க எப்படியான அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரணும். பட் எனக்கு தெரிஞ்சு வான்கடையில் போயிட்டா கண்டிப்பாக அவங்க இவரோட போக வேண்டியதான். பேஸ்டோ வார்னர் ஓப்பனிங் கூட போகலாம். வான்கடே ஈடன் கார்டன்ஸு அந்த மாதிரி பிக்சர்ஸில் போனால் நிச்சயமாக அவங்க 2 பேரும் டாப் ஹெவியாக போயிடலாம். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. பட் மெகா ஆக்ஷனில் நிறையா இடம் இருக்குது அவங்களுக்கு டிக் பண்ண. நல்ல ஒரு நட்ராஜன், சந்தீப் சர்மா, புவனேஸ்வர் குமார் மாதிரி இன்னொரு இந்தியன் ஆல்ரவுண்டர் வாங்கணும். ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் அவங்க வாங்கியே ஆகணும். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஜேசன் ஹோல்டர் பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி. அப்போ தான் நிம்மதியாக ஒரு டாப் 3 யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர், பேஸ்டோ, இவர் கேன் வில்லியம்சன், அப்புறம் அங்கே ரஷீத் கான் ஆட முடியும். ஸோ அதுதான் அவங்களோட விஷயம். ஸ்டார் பிளேயர்ஸ் ஆட வைக்க முடியாத மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. ஆல்ரவுண்டர்ஸ் இல்லாத ஒரே காரணத்தினால, ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் இல்லாத ஒரே காரணத்தினால. ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் அவங்களுக்கு நிச்சயமாக வேணும். ஹரிசங்கர் ரெட்டி மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிளேயர்ஸ் அவங்களுக்கு நிச்சயமாக வேணும். அதுதான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியும் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்குவாடில் நான் எதிர்பார்க்க ஒரே சேஞ்ச் வந்து கேன் வில்லியம்சன் வந்து ஜானி பேஸ்டோக்கு பதிலாக உள்ளே வருது தான். அண்ட் நம்பர் 3ல் மனிஷ் பாண்டே ரொம்ப வருஷமாக ஆடிட்டுருக்காரு. 14 மேட்ச்னால் அதில் ஒரு 3லேருந்து 4 மேட்ச் சிங்கிள் ஹேண்டடாக ஜெயிச்சு கொடுக்குறாரு. மீதி எல்லா மேட்சுமே ஃபெயிலியர்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த விஷயமும் அவங்க என்னங்கிறத பார்க்கணும். ஸோ மெகா ஆக்ஷனில் உண்மையிலேயே நிறையா விஷயங்கள் டிக் பண்ண வேண்டிய டீமுன்னு பார்த்தீங்கன்னா
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான். ஸோ எப்போ ப்ரிவ்யூன்னு சொல்லிட்டு மெகா ஆக்ஷன் போயிட்டோம். சரி விட்டுங்க, ப்ரிவ்யூக்கு வருவோம். இனி மேட்ச்சில் ஸ்டார் பிளேயர் டு வாட்ச் அவுட் ஃபார் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வார்னர் வந்து வார்னிங் வெறியோட வாரியர் மாதிரி வருவார் அப்படின்னு தோணுது. ஏன்னா தொடர்ந்து தோத்துட்டே இருக்காங்க. சென்னை பிச்சிலையும் ஜெயிச்சதே இல்லை, 2-2 தோத்துட்டாங்க. இது வரைக்கும் மொக்கை ஆடின டீம் அவங்க தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வெறியில் வந்து துவம்சம் பண்ணுவார் அப்படின்னு தோணுது. ஸோ ஐ வில் கோ வித் வார்னர் ஆஸ் மை பேட்ஸ்மேன் டு வாட்ச் அவுட் ஃபார். பவுலர் நான் வந்து ரஷீத் கானோட தான் போய் ஆகணும். ஏன்னா அவர் எந்த பிச்சாக இருந்தாலும் கலக்கி போடுறாரு. நான் ரஷீத் கானோட போகிறேன். சரி, 2 எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ் வந்து பவுலர் அண்ட் பேட்ஸ்மேன் டு வாட்ச் அவுட் ஃபார் எடுத்துகிட்டே வின் யார் பண்ண போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா அவங்க தோத்துட்டே இருக்கும்போது ஒரு டீம் எந்த டீமாக இருந்தாலுமே 2-2 தோக்கும்போது எந்த ஃபேனாலுமே பொறுத்துக்க முடியாது, காண்டாக தான் இருக்கும். அதனால எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்கணும்னு ஆசையாக இருக்குது. பட் ஆன் பேப்பரில் பார்த்தா மும்பை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சோட. ஸோ யார் கூட போகலாம் அப்படிங்கிற ட்ரிக்கி கொஸ்டினுக்கு நான் இப்போ பதில் சொல்ல போகிறேன். சொடக்கு போட்டது போதும், பதிலுக்கு போவோம். 2 பிளேயர் எஸ்ஆர்ஹெச்லேருந்து எடுத்ததுனால எஸ்ஆர்ஹெச்சுக்கு போகலாமா, இல்லை மும்பை வந்து சென்னை பிச்சில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுனால மும்பைக்கு போகலாமா? ஓகே, கலரோடையே நான் போகிறேன். மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்சை ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹார்ட் கோஸ் ஃபார் எஸ்ஆர்ஹெச்சாக இருந்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா மும்பை ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னோட பாயிண்ட். விக்கெட் கீப்பர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார் வந்து குவிண்டன் டிகாக் அண்ட் விருத்திமான் சாகா. உண்மையிலேயே இந்த கான்டெஸ்ட் நல்லா இருக்குது. விக்கெட் கீப்பர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார் ஆப்வியஸாக அவங்க 2 பேராக தானே இருக்க முடியும், அதனால நல்லா இருக்குது. பேஸ்டோ ஆடினார், அவர் விக்கெட் கீப்பிங் பண்ண வைப்பாங்களான்னு தெரியல. ஸோ ஐ வில் கோ வித் குவிண்டன் டிகாக் அண்ட் விருத்திமான் சாகா ஆஸ் மை விக்கெட் கீப்பர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார். அவ்வளோதான். கீ பேட்டில்ஸ் வந்து சந்தீப் சர்மா ஆட வச்சாங்கன்னா சந்தீப் சர்மா வர்சஸ் இவர் ரோஹித் சர்மா எனக்கு தெரிஞ்சு ஆட வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மா வந்து 12 தடவை நம்ம அவுட் பண்ணியிருக்காரு சந்தீப் சர்மா. அவுட்ஸ்டாண்டிங் ரெக்கார்டு, அதுவும் ஹிட்மேன் ரோஹித் சர்மாவை 12 தடவை அவுட் பண்ணுறதுலாம் ஐபிஎல்ல. ஸோ அதனால சந்தீப் சர்மாவை கண்டிப்பாக ஆட வைப்பாங்க அப்படின்னு தோணுது. ரெண்ட் போல்ட் வர்சஸ் டேவிட் வார்னர் ஒரு நல்ல பேட்டிலாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்டர், இன் ஸ்விங்கர், அவுட் ஸ்விங்கர். ஸோ அப்புறம் ஜஸ்பிரீத் பும்ரா வர்சஸ் டேவிட் வார்னர், அதுவும் செம பேட்டிலாக இருக்கும். ஸோ இதான் ஓவராலு. பிளேயிங் 11 பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டில் உங்களுக்கு ஃபோட்டோவில் வந்துடும். ஓகேங்களா, 3 செகண்டுக்கு எஸ்ஆர்ஹெச் பிளேயிங் 11 டிஸ்பிளே ஆகும், 3 செகண்டுக்கு மும்பை இந்தியன்ஸ் பிளேயிங் 11 டிஸ்பிளே ஆகும். நம்ம சொல்கிறதுக்கு பதிலாக ஃபோட்டோவை போட்டுட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் ஃபோட்டோவாகவே போட்டுறேன். ஓகே, அண்டில் தென் இட்ஸ் டாடா பை பை ஃப்ரம் ராகுல். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் ராகுல் மீடியா. பெல் ஐக்கான் உங்கள் இஷ்டம். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிக்கும் உங்கள் நம்பிக்கையோடு நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. இன்றைக்கி பேட்ஸ்மேன் டு வாட்ச் அவுட் ஃபார் யாராக இருப்பாங்க, பவுலர் டு வாட்ச் அவுட் ஃபார் யாராக இருப்பாங்க, விக்கெட் கீப்பர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார் யாராக இருப்பாங்க, இந்த மேட்ச் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much for watching this video. Thank you so much. Nandri. Tata. Bye bye.